ஏன்னு தூசியா பறக்க வர்ற? என்னடா செய்ய மம்பட்டி பிடிச்சி வேலை செய்யறது தூசியா இருந்தாலும் எதா இருந்தாலும் வேலை செஞ்சு தான்டா ஆகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் தம்பி? இப்போ தூசி பறக்குது, கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கால் அனலா பொசுக்கும் வெயில்ல. மணி இப்போ 8 மணி தானே ஆகுது. பொசுக்கத்தான் செய்யும். 1.5 மணி நேரத்துல பாடுறா வேடிக்கைய. பொசுக்கத்தான் செய்யும். என்ன செய்யறது? ஏன்னு என்ன செஞ்சுக்கிறது? நம்ம கிரகம் சொல்லாதடா. நம்மளும் விவசாயம் பண்றத கௌரவமா நினைக்கணும்டா. கிரகம் இல்லடா, நம்மளுக்கு பிடிச்ச தொழில அதான்டா. எப்பா எறும்புடா சாமி. எறும்பை களைச்சி விட்றாதுன்னு ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி விட்டு அந்த